மக்களே, வெல்கம் டு குட்டி சோம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த டேலாக் நான் தான் சொல்லலாம்னு நினச்சேன், பட் விட மாட்டாங்க, காப்பிரைட் வாங்கிட்டாங்க. இந்த ஹலோ மக்களே வெல்கம் டு குட்டி சோம் அப்படிங்கிறது உங்களோட எப்பவுமே சொல்கிற ஒண்டர்ஃபுல் அண்ட் ஃபேவரட் டேலாக்ஸ். அதனால் நான் அவங்கள்ட்ட வாங்க முடியாது. ஓகே, கம் டு த பாயிண்ட். இப்போ என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, நாம் இப்போ பார்க்க போகிற வீடியோ வந்து டிவோஷனல் ட்ரிப்பு. என்னென்னு பார்த்தீங்கன்னா, என் ஒய்ஃபோட ரிலேஷன்ஸ் வந்து ஒரு 3 முக்கியமான கோயிலை கவர் பண்ணியிருக்காங்க இந்த புரட்டாசி மாதத்தில். என்னென்ன கோயில் நான் ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு வந்துட்டு அவங்க போன இடம் வந்து அகோபிலம். அது வந்து சிங்கவேல் குன்றம்ன்றாங்க. ஏன் அப்படி சிங்கவேல் குன்றம் அந்த நேம் வந்து பார்த்தீங்கன்னா, அகோபிலம் வந்து ஃபேமஸ் வந்துட்டு நரசிம்மர் கோயில். அது மட்டும் இல்லாமல் ப்ளஸ் 2 நரசிம்மர் அங்கே இருக்காங்க. இந்த அகோபிலம் வந்துட்டு 108 திவ்ய தேசத்தில் ஒன்று. ஸோ அதனால் வந்து ரொம்ப விசேஷம். அங்கே வந்து என்னென்ன ஸ்பெஷாலிட்டி என்னன்றது அப்கமிங் வீடியோஸை ஒன்று ஒன்றா சொல்ல போகிறோம். ரெண்டாவது அவங்க பார்த்த கோயில் வந்து ஸ்ரீசைலம். அது வந்து சிவனுக்கு வந்து ரொம்ப விசேஷமான கோயில். அங்கேயும் உள்ளான ஸ்பெஷாலிட்டி, அங்கே உள்ள டிவினிட்டி எல்லாமே அப்கமிங் வீடியோஸை நம்ம ஷேர் பண்ண போகிறோம். தேர்ட் அவங்க பார்த்தது வந்துட்டு மகாநந்தி. அதுவும் வந்து சிவனுக்கு ரொம்ப அவரோட வாகனம் ரொம்ப பிடித்தமான விஷயமான நந்தின்றது. ஸோ அதை பற்றி டீட்டெயில்ஸ் நம்ம அப்கமிங் வீடியோஸில் பார்க்க போகிறோம். என்னடா எல்லாம் அப்கமிங் சொல்கிறேன்னு நினைக்கிறீங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது நம்மளோட அகோபிலத்தோட, அதாவது சிங்கவேல் குன்றத்தோட ஸ்பெஷாலிட்டி அண்ட் டிவினிட்டியோட மொத்த டீட்டெயில்ஸ் மட்டும்தான். இது வந்து ரொம்ப பெரிய வீடியோவாக இருக்க போகுது, 3 ஒன்றா சொன்னோம். அதனால் வந்து நாங்கள் பிரித்து ஒவ்வொரு கோயிலாக ஒவ்வொரு நாளைக்கும் நாங்கள் உங்களுக்கு கொடுத்துட்டே வர போகிறோம். ஸோ பாருங்கள், என்ஜாய் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. ஓகே, பை ஃப்ரெண்ட்ஸ். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்ட்ரோவில் சொன்ன மாதிரி அகோபிலம் ரீச் ஆகிட்டாங்க. ஸோ இங்கே வந்து ஃபஸ்ட்டு நரசிம்மர் தரிசனம் பண்ணிவிட்டு இங்கேருந்து அதுக்கப்புறம் இந்த நரசிம்மர் கோயிலுக்கு ஜீப் வழியாக தான் போக போகிறாங்க. ஸோ வாங்க எப்படி ஒவ்வொரு இடமா போகிறாங்கன்னு நம்ம பார்க்கலாம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நான் இன்ட்ரோவில் சொன்ன மாதிரி என் ஒய்ஃபோட ரிலேட்டிவ்ஸ், அவங்களோட அப்பா அம்மா எல்லாருமே இங்கேருந்து தான் கிளம்ப போகிறாங்க. ஸோ இந்த படி ஆரம்பத்தில் வந்து எல்லாருமே கற்பூரம் ஏற்றி வழிபட்டுட்டு இங்கேருந்து அவங்களோட ட்ரிப் ஆரம்பிக்க போகிறாங்க. ஸோ இங்கேருந்து பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு குறிப்பிட்ட ஒரு 20-30 படிக்கட்டு ஏறி மேலே போனீங்கன்னா அங்கேருந்து ஒரு சின்ன பாதை, ஒத்தடி பாதை மாதிரி, அது உள்ளே போயிட்டு அங்கேருந்து அவங்க ஜீப் எடுத்துகிட்டு தான் நரசிம்மரை தரிசனம் பண்ணணும் போகணுமே. ஸோ பாருங்கள் எப்படி போயிட்டுருக்காங்கன்னு பாருங்கள். ஸோ இதுதான் அந்த பாதை, பார்த்தீங்கன்னா தெரியும். சுற்றி உங்களுக்கு மலை ப்ளஸ் வந்துட்டு இந்த பக்கம் உங்களுக்கு நல்ல தண்ணி எல்லாமே இருக்கும். வெதர் அவ்வளோ அருமையாக இருந்திருக்கு ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நான் சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த 9 நரசிம்மரில் வந்துட்டு பாவன நரசிம்மர்னு ஒருத்தர் இருக்கார். ஸோ அவரை பார்க்குறதுக்கு இங்கேருந்து 22 கிலோமீட்டர்ஸ் நம்ம ஜீப்பில் போவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மற்ற 1-2 நரசிம்மர் வந்து ஜீப்பில் போய் பார்க்கலாம். ஆனால் பார்த்தீங்கன்னா இந்த டியூ டு இந்த ரெயின் அந்த வெதர் ஃபோர்காஸ்ட்டில் ஜீப் போகாதுன்னு சொல்லிட்டாங்க. ஆனால் நிறைய பாதை ஃபுல்லாகவே ரொம்ப தண்ணியாக ரொம்ப இதுவாக இருந்தது, ரொம்ப வாட்டரியாக இருந்தது. ஸோ அதனால் வந்து நம்ம நடந்து தான் போக போகிறோம். ஸோ இந்த வியூ பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, அங்கங்கே சின்ன சின்ன ஃபால்ஸ் இருக்குது. ஸோ பக்தர்கள்லாம் என்ன பண்ணுறாங்க பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு நரசிம்மர் தரிசனம் பண்ணிட்டு அப்புறம் உள்ள நரசிம்மரை பார்க்க போகும்போது இந்த சின்ன ஃபால்ஸில் ஒரு சின்னதாக அற்புதமான ஒரு குழியில் போட்டு நல்லா ரெஃப்ரெஷ் ஆகிக்கிறாங்க. ஸோ அந்த இடத்துலேருந்து கிளம்பி போயிட்டுருக்காங்க. ஸோ பார்த்தீங்கன்னா தெரியும், இங்கே ஒரு நரசிம்மர் டெம்பிள் இருக்குது. இது வந்து ஒரு மொத்த வியூ, இது பாருங்கள், அவ்வளோ ஒண்டர்ஃபுல்லாக இருக்குங்க. பார்த்தீங்கன்னா நரசிம்மருமே வந்து மலையில் தான் இருக்காங்க, மலையை சுற்றி மலையில் தான் இருக்காங்க. ஸோ நம்மளோட ரிலேஷன்ஸ் வந்துட்டு அந்த ஜீப்பு எங்கே அந்த ட்ராவல் பண்ண போகிற ஜீப்பு ஏறிட்டாங்க. ஸோ பார்த்தீங்கன்னா தெரியும், அவங்க ட்ராவல் ஆரம்பித்து போயிட்டுருக்காங்க. ஃபஸ்ட்டு அவங்க போகிற இடம் வந்து பாவன நரசிம்மர். அது அங்கே வந்து 22 கிலோமீட்டர் இருக்குது. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இங்கே மொத்தம் நரசிம்மர் சொன்னோம் பார்த்தீங்களா. ஸோ அந்த ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து செக் போஸ்ட்டு ரீச் ஆகிட்டோம். ஸோ இங்கேருந்து உள்ளே பாருங்கள், அந்த பாதை பார்த்தீங்கன்னா ப்ராப்பராக வந்து ரோடு அதெல்லாம் எதுவுமே இருக்காது. இவங்களே வந்து இந்த ஜீப்பு போயிட்டு வந்து மக்கள் நடந்து அந்த இடம் எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த பாறையிலே ஒரு பாதையாக அமைஞ்சிருக்கு. ஸோ அந்த பாதையில் தான் நம்ம ஜீப்பு ட்ராவல் பண்ணி போகணும். ஸோ பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன ஓடை மாதிரி சின்ன இதெல்லாமே இருக்கும், நீர் வழி பாதைலாம் இருக்கும், அதில் போயிட்டுருப்பாங்க. சுற்றி 2 பக்கமும் பாருங்கள், நல்ல காடு மலைண்டு நல்ல ஒரு சூப்பராக ட்ரெக்கிங் ஃபீல் தரும். ஆக்சுவலாக ஃப்ரெண்ட்ஸ், என்ன கேட்டிங்க அப்படின்னா, ட்ரெக் லவர்ஸுக்கு கண்டிப்பாக இந்த ரொம்ப ரொம்ப பிடிக்கும். பட் ஐம் நாட் ஷுர் வந்து உங்களுக்கு உள்ள ட்ரெக்கிங் அலோவ் பண்ணுறாங்களாம் எனக்கு தெரியல. ஜீப்பு தான் இப்போதைக்கு போயிட்டுருக்கு. நம்ம அங்கே போய் செக் பண்ணி பார்க்கலாம் செக் போஸ்ட்டில். அப்படி அலோவ் பண்ணாங்க அப்படின்னா 22 கிலோமீட்டர்ஸ் இங்கேருந்து வாக் பண்ணணும் ஒரு நரசிம்மர் பார்க்குறது. ஸோ அங்கேருந்து சுற்றி எல்லாமே பார்க்கணும். ஸோ பாதை பார்த்தீங்கன்னா அவ்வளோ அருமையாக இருக்குது. ஒரு ஃபாரஸ்ட்டுக்குள்ளே எப்படி போனால் எப்படி இருக்கும் ட்ரிப்பு, அந்த மாதிரி இருக்குது பாருங்கள். 2 சைடு ஃபுல்லாக உங்களை கவர் பண்ண ட்ரீஸு, அப்புறம் நல்ல வெதரு, எங்கேயுமே நீங்கள் அந்த வெயில் அதை நீங்கள் ஃபீலே பண்ண மாட்டீங்க. அது மட்டும் இல்லாமல் உள்ளே போகும்போது சின்ன ஓடையெல்லாம் வரும். நீங்கள் பார்த்துட்டே வாங்க, சின்ன ஓடையை நீங்கள் தாண்டி தான் போவீங்க.
மக்கள் நீங்கள் என்ன பண்ணுங்கள், முடிஞ்சது அப்படின்னா நீங்கள் வண்டியை நிறுத்தலாம், ஒன்றும் சொல்ல மாட்டாங்க. நிறுத்தி அந்த ஓடையில் நீங்கள் கால் நினச்சி கூட போகலாம். அவ்வளோ சூப்பராக இருக்குது. இவ்வளோ க்ரீனரியாக இருக்குது பாருங்கள். ஆக்சுவலி நம்ம கடந்து போகிற பாதை எல்லாம் இப்போ சாமி பார்க்குறதுக்கு போயிட்டுருக்கோம் நம்ம. ஸோ இந்த ட்ரிப் இப்படி தான் ஆரம்பித்து போயிட்டுருக்கு. ஸோ உள்ளே நம்ம போயிட்டுருக்கோம். இப்போ நம்ம நல்ல லைவ்லியாக ஒண்டர்ஃபுல்லாக போயிட்டுருக்கோம். ஸோ இந்த ட்ரிப்பு ஆரம்பிக்கும் போது எவ்வளோ க்ரீனரியாக இருந்து, இது ஃபுல்லாக ஃபுல்லாக அப்படி தான் இருக்கும். சுற்றி மலை, சுற்றி தண்ணி, நமக்கு அப்படி தான் இருக்கும். பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட சைட் மிரரில் பார்த்தீங்கன்னா தெரியும், நம்மளை ஒரு கிட்டத்தட்ட 10 ஜீப்பு ஃபாலோ பண்ணிட்டு வராங்க. இந்த ரோடு வந்து ரொம்ப ஷேக்கியாக இருக்கும். ஏன்னா வந்து ப்ராப்பர் ரோடு முன்னாடியே நான் சொன்ன மாதிரி உங்களுக்கு வந்து ஃபுல்லாக பாறைகள், கல், மண், அப்புறம் சின்ன சின்ன பள்ளம்லாம் இருக்கனால ஜீப் மட்டும்தான் இங்கே வந்து இப்படி ரெக்கக்னைஸ்டு டிரான்ஸ்போர்ட் டு ட்ராவல்ன்ற மாதிரி சொல்கிறாங்க அங்கே இருக்க டூரிஸ்ட் டிபார்ட்மெண்ட்டு. ஸோ இப்படி தான் போயிட்டுருக்கு. இப்போ பாருங்கள், நம்ம போயிட்டே இருக்கும்போது உங்களுக்கு தெரியும் எந்த அளவுக்கு அது பசுமையாக இருக்குது அந்த வழி அப்படின்ட்டு. தாண்டி போனீங்கன்னா சின்ன சின்ன ஓடையெல்லாம் வரதோ பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த பாருங்கள், நம்ம ஒரு சின்ன ஓடையை கிராஸ் பண்ணிட்டோம் ஆக்சுவலி. ஸோ இப்போ நம்ம ஜீப் ரொம்ப ஸ்லோ பண்ணி போயிட்டுருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஓடை ஒன்று வரும் பாருங்கள். ஐ திங்க் டெஃபினட்டாக நீங்கள் என்ஜாய் பண்ணுவீங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இந்த மாதிரி தான் இருக்கும். பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அங்கங்கே சின்ன சின்ன ஓடைகள், நீர்வழி பாதைகளில் தாண்டி தான் நம்ம போயிட்டு நமக்கு பிடிச்ச நரசிம்மரை தரிசனம் பண்ண போகிறோம். ஸோ இந்த நரசிம்மர் பேர் சொல்கிறேன் பார்த்துக்கோங்க. ஸ்ரீ அகோபில நரசிம்மன், ஸ்ரீ ஜுவால நரசிம்மன், ஸ்ரீ பார்கவ நரசிம்மன், ஸ்ரீ யோக நரசிம்மன், ஸ்ரீ சத்ரவட நரசிம்மன், ஸ்ரீ பாவன நரசிம்மன், ஸ்ரீ காரஞ்ச நரசிம்மன், ஸ்ரீ குரோட நரசிம்மன், ஸ்ரீ மாவோல நரசிம்மன். இவங்க 9 பேர் இருக்காங்க. இந்த நரசிம்மர் அவதாரம் இல்லாமல் மற்ற 2 நரசிம்மர் அவதாரம் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. ஸோ கிட்டத்தட்ட ஒரு 11 நரசிம்மர். ஆனால் இது வந்துட்டு 9 நரசிம்மர் தான் அகோபிலமில் ரொம்ப ஃபேமஸ்ன்னு சொல்லி சொல்கிறாங்க. நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி இந்த அகோபிலம் வந்து 108 திவ்ய தேசத்தில் ஒரு சன்னிதானம் ஆக்சுவலி. ஸோ இதை நம்ம மிஸ் பண்ணாமல் பார்க்கணும். கன்ஃபார்மாக சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், ட்ரெக் லவர்ஸ் இருந்தீங்கன்னா, அது மட்டும் இல்லாமல் டிவோஷனலோடு அந்த போய் பார்க்கணும் நம்ம ஆசை இருந்ததுன்னா கன்ஃபார்ம் இந்த இடம் வந்து ஒண்டர்ஃபுல் பிளேஸ் டு விசிட். இன்னும் கொஞ்சம் நீங்கள் உள்ளே போகும்போது உங்களுக்கு தெரியும் நம்ம எந்த மாதிரி இதெல்லாம் அவங்க தாண்டி உள்ளே போயிட்டுருக்கோம் அப்படின்றது. ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி பாருங்கள், சின்ன ஓடை ஒன்று இருக்குது பார்த்தீங்களா. இந்த ஓடையும் ஜீப்பு தாண்டி தான் போகும். அருமையாக இருக்கும். தண்ணியில் கப்பல் போகும் சொல்லுவாங்க, தண்ணியில் ஜீப் போகுது பாருங்கள். வேறு வழி கிடையாது நமக்கு. ஸோ இப்போ அங்கே இருக்கவங்க வந்து நமக்கு எக்ஸ்பிளைன் பண்ண போகிறாங்க எப்படி இந்த ட்ரெக்கிங் நம்ம எப்படி வந்து இவ்வளோ தூரம் தாண்டி இந்த ட்ரிப்புன்ட்டுன்னு. ஸோ அவங்க சொல்லும்போது இன்னும் உங்களுக்கு கொஞ்சம் லைவாக இருக்கும். ஸோ இப்போ நீங்கள் அவங்க சொல்கிறத கொஞ்சம் தெளிவாக கேளுங்க ஃப்ரெண்ட்ஸ். வரசித்தி விநாயகர் சுற்றுலாக்குழு சேர்ந்த இந்த நண்பர்கள்லாம் சென்னையிலேருந்து அகோபலம் வந்து யாத்திரை வந்திருக்கிறாங்க. 350 கிலோமீட்டரு. இப்போ வந்திருக்கிற இடம் பாவன நரசிம்மர். இது 20 கிலோமீட்டர் கீழாகோபலத்துலேருந்து இந்த பாவன நரசிம்மர் வந்து 20 கிலோமீட்டர். ஜீப்பில் வரணும். 108 திவ்ய தேசத்தில் ஒன்று இந்த அகோபலம். இப்போ நம்ம என்ன பார்க்க போறோம்னா, லைக் வந்து சென்னையிலேருந்து நம்ம அகோபிலம் என்ற ஊருக்கு வந்திருக்கோம். 350 கிலோமீட்டரில். லைக் அந்த ஊரில் வந்துட்டு கீழே வந்து லக்ஷ்மி நரசிம்மர் பார்த்தோம். லக்ஷ்மி நரசிம்மர் பார்த்துட்டு அதுக்கு மேலே வந்து 22 கிலோமீட்டரில் வந்து பாவ நரசிம்மர் என்ற 9வது அவதாரம் இருக்க நரசிம்மர் இருக்காரு. அதுதான் இப்போ பார்த்து முடிச்சோம். இப்போ வந்து ரிட்டர்ன் திருப்பி கீழே போயிட்டு மிச்சம் இருக்க நரசிம்மர்லாம் பார்க்க போகிறோம். நரசிம்ம சுவாமியோடைய சன்னிக்கு மேலே போயிட்டுருக்கோம். இந்த குளம் வந்து அந்த கோயிலை சார்ந்தது. இந்த குளத்தில் வந்து தண்ணி எப்பவுமே வற்றாது. இந்த லெவல் வந்து மழை காலத்தில் சரி வெயில் காலத்திலும் ஒரே அளவு இருக்கும். இப்போ நம்ம கஷ்டப்பட்டு அந்த காட்டு வழியாக நடந்து வந்துட்டோம். இப்போ இந்த படிக்கட்டு வழியாக மேலே ஏறப்போகிறோம். நம்ம சன்னிதானத்தை போய் அடைஞ்சு மேற்கொண்டு மற்ற வைக்கலாம். ஸோ இப்போ நம்ம மலை மேலே நடந்து போயிட்டுருக்குறோம். குரங்கு பயத்துக்காக கையில் கொம்பு வச்சுருக்கோம். இது வந்து அகோபலத்தில் நரசிம்மருடைய அடுத்த அவதாரத்துக்கு இடத்துக்கு போயிட்டுருக்கோம். நேரில் போய் பார்ப்போம். ஃப்ரெண்ட்ஸ், நான் சொன்ன மாதிரி அவங்க பார்த்த ஃபஸ்ட்டு நரசிம்மர் வந்து பாவன நரசிம்மர். அந்த நரசிம்மருக்கு தான் அவங்க இந்த 22 கிலோமீட்டரும் ஜீப்பில் வந்து அங்கேருந்து ஒரு சின்ன வாக்கு எடுத்து தரிசனம் முடிச்சுட்டு இப்போது அதை தாண்டி இருக்க மற்ற 8 நரசிம்மரை பார்க்க பை பாத் நடந்து போயிட்டுருக்காங்க. வேறு வழி இல்லை, நடந்து தான் போய் ஆகணும். அப்படி போகும்போது உங்களுக்கு தெரியும் பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும், சீனிக்காக இருக்கும் ஏரியா. நம்ம சரௌண்டிங் எல்லாம் ஒண்டர்ஃபுல்லாக இருக்கும். இன்னொரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் நிறைய நரசிம்மரை பார்க்கும்பொழுது ஒரு ஸ்பெஷாலிட்டி, வாட்டர் ஃபால்ஸ் உள்ளெல்லாம் பூந்து போகிற மாதிரி இருக்கும், வாட்டர் ஃபால்ஸ் பேக் சைடில் போகிற மாதிரி இருக்கும், வாட்டர் ஃபால்ஸ் நினைஞ்சிக்கிட்டே போகிற மாதிரி இருக்கும். அவ்வளோ அருமையாக இருக்கும். 8 நரசிம்மர் அர்த்ததெல்லாம் பார்க்கும்போது எல்லாருமே மலைக்கு மேலே மலையை குடஞ்சி மலைக்குள்ளே அந்த மாதிரி தான் இருப்பாங்க. அதனால தான் நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி ஃப்ரெண்ட்ஸ், ட்ரெக் லவர்ஸ்க்கு ரொம்ப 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 ஒண்டர்ஃபுல் பிளேஸ் இது. மறந்துடாமல் விசிட் பண்ணுங்கள்.
ஸோ இப்போ பார்ப்போம் நம்ம இந்த வீடியோவில் அவங்க எப்படி ட்ராவல் பண்ணி போயிட்டுருக்காங்கன்னு. அங்கங்கே நான் உங்களுக்கு அப்டேட் கொடுக்குறேன். ஸோ எந்த மாதிரி அவங்க முக்கியமான இடத்த கிராஸ் பண்ணி போகிறாங்க அப்படின்னு. ஸோ இதுக்கப்புறம் எல்லாமே நடந்து தான் போய் ஆகணும். தேர் இஸ் நோ டிரான்ஸ்போர்ட்டேஷன் ஆஃப் ஜீப். ஒரு சில இடத்துல இருந்தது கூட ஃபுல்லாக வாட்டர் ஃப்ளட்டு தண்ணின்றதுனால நடந்து போன சொல்லிட்டாங்க. ஃபுல்லாகவே இந்த மாதிரி ஃபாரஸ்ட் ஏரியா தான், ஃபாரஸ்ட் சீனிக்கில் தான் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஆசம் ஃப்ரெண்ட்ஸ், உண்மையாக சொல்கிறேன். அது மட்டும் இல்லாமல் இது ஃபுல்லாக வந்து நல்ல ஹெர்பல் ஃபாரஸ்ட்னு சொல்கிறாங்க, மூலிகை காற்று இருக்குன்றாங்க. ஸோ அது என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அதுவும் இந்த கோவிட் சுச்சுவேஷனில் ஒரு ட்ரெக் இப்படி அடிச்சுட்டு வந்துட்டோன்னு வச்சுக்கோங்களேன், கோவிட்லாம் கிட்டே வராது ஃப்ரெண்ட்ஸ். எல்லா மூலியும் நம்ம உடம்புக்குள்ளே நம்மளை சும்மா சூப்பராக பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ், மறக்காம பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இது பார்த்தோன்னே எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட் ஆகிடுச்சு, இங்கே ஒரு ட்ரெக்கு கண்டிப்பாக போய் ஆகணுன்ட்டுன்னு. ஆல்ரெடி நான் சொன்ன பழைய வீடியோஸ்லாம் கவனிச்சிருப்பீங்க. நான் வந்து சதுரகிரி மலை போயிட்டு வந்துட்டேன், அகஸ்தியர் கூடம் போயிட்டு வந்துட்டேன்னு, அங்கேயும் ஒண்டர்ஃபுல்லாக இருந்தது. ஸோ அதே மாதிரி இந்த பிளேஸ் எனக்கு ரொம்ப பிடிச்சி போயிடுச்சு. கண்டிப்பாக இன் ஃப்யூச்சர் டெஃபினட்டாக நான் இங்கே ஒரு ட்ரிக் எடுக்க தான் போகிறேன். இந்த ட்ரிக்கில் வந்து கன்ஃபார்ம் என்ஜாய் பண்ணி இன்னும் நான் நிறைய டீட்டெயில்ஸ் தரேன். இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் சின்ன ஃபால்ஸ் உங்களுக்கு. இட்ஸ் நாட் சின்ன ஃபால்ஸ், நல்ல டீப் ஃபால்ஸ் தான், தண்ணி கொஞ்சம் கம்மியாக இருக்குது. பட் ஆனால் ஒண்டர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி தான் இருக்க போகுது. இன்னொரு முக்கியமான விஷயம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த இடத்துல உங்களுக்கு குரங்கோட சேஷ்டைகள் நிறைய இருக்கும். ஸோ அதனால் உங்களுக்கு நீங்கள் கிளம்பி வரும்போது உங்கள் கையில் கீழே ஸ்டிக்கு கொடுத்துட்றாங்க. அந்த ஸ்டிக்கை ஃபுல்லாக அந்த ட்ரிப்பு முடிவு கையிலே வச்சுக்கோங்க. அது உங்களை வந்து குரங்கிட்ட மட்டும் இருந்து காப்பாற்றாமல் நீங்கள் போகும்போதும் ஒரு சில பாதையில் கடினமாக இருந்தால் ஊனி ஏறுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நான் வீடியோவில் சொன்ன மாதிரி, இந்த ப்ரேயர் இதில் சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த வாட்டர் ஃபால்ஸ் ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, இது எண்டு கிடையாது. இந்த வாட்டர் ஃபால்ஸை தாண்டி போனால் தான் உங்களுக்கு வந்து நரசிம்மரோட தரிசனமே கிடைக்கும். ஸோ இந்த வாட்டர் ஃபால்ஸ் எப்படி போகணும்னு பார்த்தீங்கன்னா, இந்த வாட்டர் ஃபால்ஸுக்கு பின்னாடி ஒரு சின்ன ஸ்பேஸ் இருக்கும். ஒரு ஒத்தடி கூட சொல்ல முடியாது, அரை அடி வச்சுக்கோங்களேன். அந்த ஸ்பேஸில் ஒருத்தராக கிராஸ் பண்ணி தான் போகணும். ரொம்ப ஸ்லிப்பரியாக இருக்கும், ஏன்னா வாட்டர் ஃபால்ஸ் வந்து கண்டினியூவாக போயிட்டே இருக்கனால. ஸோ அந்த இடத்துல வந்து இப்போ நம்ம அதை தாண்டி தான் போக போகிறோம். அதை தாண்டி போகும்பொழுது ஒவ்வொருத்தராக கேர்ஃபுல்லாக 1 by 1 அவங்க ஃபாலோ பண்ணி போங்க. ரொம்ப ரிஸ்கியான ஸ்பேஸ். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த வாட்டர் ஃபால்ஸ் தாண்டி ஒவ்வொருத்தராக வராங்க. ஸோ இதை தாண்டி இந்த மலைக்கு பின்னாடி வந்து இன்னொரு நரசிம்மரோட தரிசனம் நமக்கு கிடைக்க போகுது. ஸோ அதை தாண்டி தான் போயிட்டுருக்காங்க. ஸோ ஆஸ் யூஷுவல் நம்ம வந்து நரசிம்மரை ஃபோட்டோ எடுக்கக்கூடாது, மூலவர் எடுக்கக்கூடாதுன்ற ரூல்ஸ் அங்கேயும் இருக்குது. ஸோ அதனால் நான் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அதோட என்ட்ரன்ஸ் அவங்க முடிச்சுட்டு தரிசனம் முடிச்சுட்டு வரும்பொழுது அப்புறம் அது இருக்க சுற்றி இருக்க சீனிக்கரை உங்களுக்கு காமிச்சிட்டு வரேன். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த சீனிக்கரை பார்த்தீங்கன்னா தெரியும், ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ஹெர்பல் மவுண்டன் தான், ஃபுல் கவர்ட் வித் ட்ரீஸ் அண்ட் ஹெர்பல் பிளான்ட்ஸ். ஸோ பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த ஃபால்ஸ் உழுது பார்த்தீங்களா, இந்த ஃபால்ஸுக்கு பின்னாடிலேருந்து தான் ஒவ்வொருத்தராக வருவாங்க. அங்கே வந்து நின்று நம்ம குளிக்கலாம் அப்படின்னு பண்ணிடாதீங்க. பட் பி கேர்ஃபுல், ஏன்னா ரொம்ப ஸ்லிப்பரி. ஒரு சின்ன கைப்பிடி மட்டும்தான் இருக்குது ஸ்டீலில், அதுவும் இல்லாமல் கேப்போடு தான் இருக்குது. ஸோ அதனால் நம்ம வந்து ரொம்ப அட்வென்ச்சர் பண்ணுறோம், ரொம்ப வந்து நம்ம எக்ஸ்ப்ளோர் பண்ணோன்ற எண்ணத்தில் எதுவும் நம்ம ரிஸ்க் எடுத்துடக்கூடாது. பிகாஸ் ஆல்வேஸ் சேஃப்டி இஸ் வெரி இம்பார்ட்டன்ட். இன்னொரு விஷயம், நாம் தான் நம்ம ஃபேமிலிக்கு பெரிய அசட். ஸோ அதனால் அதை மனசில் வச்சுக்கிட்டு பார்த்து பத்திரமா வாங்க, சூப்பராக தரிசனம் பண்ணிக்கோங்க. ஸோ வந்தாச்சு, இதுதான் அந்த டெம்பிள். பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, இன்னொரு நரசிம்மரோட தரிசனம். ஸோ அவங்க தரிசனம் எடுத்துகிட்டு இருக்காங்க. உங்களுக்கு அந்த ஃபால்ஸும் தெரியும். ஸோ அந்த ஃபால்ஸ் வழியாக வந்துட்டு இங்கே தரிசனம் முடிச்சுட்டு திரும்பி நம்ம அதே வழியில் தான் செல்ல போகிறோம். அதே மாதிரி ஒவ்வொரு நரசிம்மரை பார்க்கும்போதும் ஃபால்ஸில் குளிச்சுட்டு போகிற மாதிரி தான் இருக்கும். அந்த வழி குளிக்கனா நின்று குளிக்கிறது, நம்ம மேலே நனைஞ்சிட்டு போவோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா, இதோ பார்த்தீங்கன்னா நம்ம ஃப்ரெண்டு ஆஞ்சநேயர் வந்துட்டார். ஸோ நமக்கு காட்சி தராரு, பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் நம்மளை வந்து டிஸ்டர்ப் பண்ணாமல் இருக்கணும் அப்படின்றத நம்ம கையில் கம்பு தராங்க, அதையும் பார்த்துக்கோங்க. கொஞ்சம் சேஃபாக இருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இதை தாண்டி ஒவ்வொரு இதுக்கும் நான் சொல்லிட்டே வரேன் பாருங்கள்.
ஹலோ வணக்கம். இப்போ நம்ம பார்கவ நரசிம்ம சுவாமி அகோபிலத்தினுடைய அவதாரத்தில் ஒன்று. இந்த மலை மேலே நடந்து போகிறோம். ஏற்கனவே சொன்ன மாதிரி மலை நடந்து போகிறதுக்கு வழி இல்லை. குரங்கு போய் அதிகமாக இருக்கிறதுனால அந்த கொம்பு கையில் எடுத்துகிட்டு போகிறோம் எல்லோரும். இந்த சீசன் இந்த வெயில் இதெல்லாம் ஒன்றும் தெரியல. இங்கே காற்று தூய்மையாக இருக்குது. தண்ணி நீரோட சிற்றோடைகள்லாம் ஓடிட்டுருக்கு. அது அவங்க காமிப்பாங்க பாருங்கள். இங்கே காட்டு பண்ணி இருக்குது. அது சவுண்டு தான் எங்களால் கேட்க முடியுது. பட் உருவத்தை பார்க்கல. ஆனால் இந்த சூழ்நிலை ஜாலியாக இருக்கும். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்த நரசிம்மர் தரிசனம் பண்ண போயிட்டுருக்கோம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் சொன்ன மாதிரி இங்கே சின்ன சின்ன ஃபால்ஸ் இருக்குது. சின்ன நீர் வச்சு ரொம்ப அழகாக இருக்குது. அவ்வளோ ஆழம் கிடையாது, அவ்வளோ ஃபோர்ஸ் கிடையாது. இப்போ பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், நான் சொன்ன மாதிரியே இங்கே வந்திருக்க எல்லா பக்தர்களும் ஒரு சின்ன குளியல், ஆனந்த குளியல் போட்டுட்டு தான் போகிறாங்க நரசிம்மர் தரிசனம் பண்ணுறதுக்கு. ஸோ பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த இடத்துல சின்ன ஃபால்ஸ் ஒன்று அழகான ஓடையோட இருக்குது பாருங்கள். எல்லோரும் என்ஜாய் பண்ணுறாங்க. ஸோ இந்த இடம் வந்து ரொம்ப முக்கியமாக என்னோட மிஸ் பண்ணிட்டாருங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா வந்து அவ்வளோ டீப் கிடையாது. பட் வந்துட்டு கொஞ்சம் கேர்ஃபுல்லாக, கொஞ்சம் ஸ்லிப்பரியாக இருக்கும். ஸோ நம்ம கேர்ஃபுல்லாக நம்மளோட என்ஜாய்மெண்ட்டை பண்ணிக்கணும். ஸோ இங்கே முடிச்சுட்டு அப்படியே மேலே நடந்து போனீங்கன்னா அடுத்த நரசிம்மரோட தரிசனம் நமக்கு கிடச்சிரும். ஸோ அடுத்த நரசிம்மர் பார்க்க நம்ம போயிட்டுருக்கோம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு தெரிஞ்சு நம்ம அடுத்த நரசிம்மரை தரிசனம் கிட்ட வந்துட்டோம். ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்துட்டோம். இதான் அடுத்த நரசிம்மரோட கோயில். ஸோ அந்த ஃபால்ஸ் ஒரு சின்ன குழியில் போட்டுட்டு அழகாக நம்ம என்ஜாய் பண்ணிவிட்டு இப்போ நம்ம நேராக வரோம். நம்ம அந்த கோயிலில் நம்ம நரசிம்மரை தரிசனம் பண்ணுறதுக்கு வந்துட்ருக்கோம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் அந்த வியூ. இதோ பாருங்கள் ஃபால்ஸு. ஆஹா, இங்கே பாருங்கள். சொன்ன பார்த்தீங்களா எப்படி என்ஜாய் பண்ணுறாங்க பாருங்கள் அவங்க. சூப்பராக இல்லை ஃப்ரெண்ட்ஸ் வியூ. ஸோ மறந்துடாமல் இந்த பிளேஸுக்கு ஒரு வாட்டி விசிட் பண்ணிவிடுங்க. அகோபிலத்துக்கு நவ நரசிம்மர் தரிசனம் ப்ளஸ் ஒரு நல்ல வெரி குட் ட்ரெக் எக்ஸ்பீரியன்ஸ் வேணும்னா கன்ஃபார்மாக நம்ம அகோபிலம் விசிட் பண்ணி தான் ஆகணும். அதுவும் இந்த வெதரில் போனீங்கன்னா ஒரு ப்ளஸ் பாயிண்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அவ்வளோ சீக்கிரம் வேர்க்காது. சுற்றி மலை, நல்ல காற்று இருக்குது, நல்ல தண்ணி இருக்குது. உங்களை பத்திரமா பார்த்துக்கிறது நம்மளோட இயற்கை இருக்குது. ஸோ அதனால் நீங்கள் கவலைப்படாமல் போகலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதோ பார்த்தீங்கன்னா அடுத்த நரசிம்மர் டெம்பிள் வந்துருச்சு. ஸோ அவங்க உள்ளே போய் தரிசனம் பண்ணிட்டு வர போகிறாங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லா நரசிம்மருமே கொஞ்சம் பக்கத்தில் இருக்காங்க.
ஸோ இந்த வீடியோ அப்படியே தவறாமல் பார்த்துட்டே வாங்க ஃபுல்லாக. ஸோ அவங்க எப்படி ஒவ்வொரு டெம்பிளுக்கும் போயிட்டு வராங்க, எல்லா டெம்பிளோட வீடியோ உங்களுக்கு நம்ம கவர் பண்ணியிருக்கிறதுனால நீங்கள் நரசிம்மரை உட்காந்த இடத்துல நல்லபடி தரிசனம் பண்ணிக்கலாம். இந்த கோவிட் சுச்சுவேஷன் முடிட்டோம், நாமளும் சூப்பராக ட்ரெக்கிங் போயிட்டு வந்துடலாம். ஸோ நீங்கள் பார்த்துட்டு வாங்க, என்ஜாய் பண்ணிட்டே வாங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், ஆல்மோஸ்ட் நம்மளோட ட்ரிப்பு வந்து அந்த மலையில் கம்ப்ளீட் ஆகுது. ஸோ
ஒரு வாட்டி நல்ல ஒரு ஃபுல் வியூ பார்த்துக்கோங்க. இந்த சீனிக் அண்ட் ஒண்டர்ஃபுல் நேச்சர் பியூட்டியை ஃபுல்லாக பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோ ஃபுல்லாக ஹெர்பல் பிளான்ஸ் எல்லாமே இருக்குது, நல்லா காற்று நல்லா தண்ணியோட. ஸோ அவங்க இது ஃபுல்லாக என்ஜாய் பண்ணிட்டு வந்துட்டாங்க. இதை பார்க்க ரொம்ப ஆசையாகிடுச்சு எனக்கு. கன்ஃபார்மாக ஒரு ட்ரிப் இங்கே போட்டே ஆகணும். அது இந்த வெதர் டைமில் தான் போகணும். ஆக்சுவலி நம்ம டெஃபினட்டாக ரொம்ப என்ஜாய் பண்ணுவோம். ஸோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். ஐ திங்க் உங்களுக்கு ரொம்ப ஆசை வந்திருக்குன்னு நினைக்கிறேன். பட் கரெக்டாக பிளான் பண்ணி போங்க. ஸோ அவங்க பார்த்தீங்கன்னா தெரியும், தரிசனம் முடிச்சுட்டு ஒவ்வொருத்தராக இறங்கிட்டு இருக்காங்க. ஐ திங்க் இது முடித்த பிறகு கீழே வந்து நைட்டு வந்துடுவாங்க. ஏன்னா நைட் அங்கே இருக்கிறது வந்து இட்ஸ் நாட் தட் மச் சேஃப். என்ன தான் டெம்பிளில் இருந்தாலுமே, பட் இந்த கீழே நம்ம ஒன்று டெம்பிளில் இருக்கணும், இல்லை கீழே வந்துடணும். ஸோ சென்டர் நம்ம எங்கே லாக் ஆகிடக்கூடாது, நம்ம டைமுக்கு நம்ம கீழே பாட்டம் ரீச் ஆகிடணும். ஸோ வந்துட்டுருக்காங்க. நைட் அவங்க வந்து லக்ஷ்மி நரசிம்மர் டெம்பிளில் ரீச் ஆகிடுவாங்க தரிசனத்துக்கு. ஐ திங்க் அவங்க வந்துட்டுருக்காங்க. எஸ். ஸோ ஃப்ரெண்ட்ஸ் வந்துட்டாங்க ஆல்மோஸ்ட் அவங்க. இதுதான் வந்து அந்த லக்ஷ்மி நரசிம்மர் டெம்பிளோட வியூ. உங்களுக்கு நைட் ஆகிடுச்சு. ஸோ அவங்க தரிசனத்துக்காக உள்ளே போகிறாங்க. மேலே பாருங்கள், வானர வீரர்கள்லாம் நல்லா சண்டை போட்டுட்டு இருந்தாங்க. ஸோ வந்துட்டாங்க லக்ஷ்மி நரசிம்மர் டெம்பிள் தரிசனம் பண்ணுறதுக்கு கீழே. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நல்லா என்ஜாய் பண்ணியிருப்பீங்க இந்த ட்ரிப்பை. ஸோ சூப்பராக நீங்களும் ஒரு ட்ரிப்பு நல்லபடியாக பிளான் பண்ணுங்கள் அகோபிலத்துக்கு. இந்த புரட்டாசி மாதம் நல்லபடியாக போயிட்டு வாங்க. அப்படி இல்லைன்னா புரட்டாசி விட்டுவிட்டு எப்போனா பார்க்கலாம். இந்த வெதர் மிஸ் பண்ணிடாதீங்க. சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள். நல்லபடியாக சூப்பராக போயிட்டு ட்ரிக்கு சேஃப்டியாக என்ஜாய் பண்ணிட்டு வாங்க. ஆல் தி பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ். டேக் கேர். பை பை. ஸ்ரீசைலம் கோவில், மகாநந்தி கோவில், இந்த ரெண்டுமே உங்களுக்கு அப்கமிங் வீடியோவில் நாங்கள் கொடுப்போம். உங்கள் எல்லாருக்குமே இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது கூட பெல் ஐக்கானே ப்ரெஸ் பண்ணுங்கள். தேங்க்யூ.